நீ திருந்தல. இதையும் நீ எப்படி எடுத்துப்ப எனக்கு தெரியாது. மரண நான் திருடு நான் வாழ்ந்திருக்க. கொஞ்சம் மனுஷனா இருந்து யோசிச்சு பாடுறா. இல்ல, இதை ஒரு சித்திக்கிட்ட கொடுத்துரு. Father. Yes, my child. ஜெபமாலையும் சிலுவைக்குரியுமா இந்த சர்ச்சையை சுத்தி வந்த என் மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்கு. பாவம்னு பயந்து ஓடவும் முடியல. வாழ்த்துங்கன்னு வாய் விட்டு கேட்கவும் முடியல. ஹலோ, உன்னை எப்படி கூப்பிடுறது எப்படி கும்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு பிடிச்ச ரீசன்ட்டா ஹலோன்னுவேன். உன்னை எனக்கு பிடிச்சிக்குது. இன்னும் பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிருவியாம? இப்ப நான் பாவி. இவ்வளவு நாளா துட்டுக்குதேன்னு தண்ணி அடிச்சுட்டு மஜா பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்குதான் துக்கத்துல அடிச்சுக்கிறேன். காசு கொடுத்தானேன்னு கடவுள் கூட பார்க்காம உன் மேலேயே கைய வச்சல அனுபவிச்சிட்டேன். அந்த சாமுவேல் பையன் செத்தது என் மனச பேஜார் பண்ணிருச்சு. அதே புடவைய உன்னை வித்த துட்ல வாங்கி வந்தா அதே புடவைய அந்த பொண்ணு சுத்தின்னு வந்து நினைவ பார்த்ததும் என் மனசு பகீர்னுச்சியா. எங்க அந்த சாமுவேல் பையன் மாதிரி அந்த பொண்ணு எரிஞ்சு சாம்பலாயிடுமோன்னு நினைச்சுதான் என் புடவைய புடிச்சு ஊருவிட்டேன். என்ன மன்னிச்சிருவாச்சார. மன்னிக்கிறதுக்கு கடவுள் இருக்கிறாருன்னு மறுபடியும் தவறு செய்யக்கூடாது. கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராக. என்னை தொடர்ந்தது கையில் கிடைத்தது நந்தவனமா, ஒரு சொந்தவனமா. தொட்டு படர்ந்தது தோளில் விழுந்தது முத்துச்சரமோ, ஒரு முல்லைச்சரமோ. ஒரு நாள் மாலை மெதுவாய் சோலை வழியே தனித்து நான் நடக்க என்னை தொடர்ந்தது கையில் கிடைத்தது நந்தவனமா, ஒரு சொந்தவனமா.
தொடர்ந்தது கையில் கிடைத்தது நந்தவனமா ஒரு சொந்தவனமா கையில் கிடைத்தது நந்தவனமா ஒரு சொந்தவனமா தொட்டு படர்ந்தது தோளில் விழுந்தது முத்துச்சரமா ஒரு முல்லைச்சரமா ஒரு நாள் மாலை மெதுவாய் சோலை வழியே தனித்து நான் நடக்க என்னை தொடர்ந்தது கையில் கிடைத்தது நந்தவனமா ஒரு சொந்தவனமா நந்தவனமா ஒரு சொந்தவனமா வாயில விரல வைக்கிற நல்ல பிள்ளை இல்ல. வணக்கங்க. யாருங்க? சோப்பு சீப்பு பேஸ்ட் எல்லாம் இருக்குங்க. கடையை விட கம்மியான விலையில விக்கிறோங்க. எவ்வளவு கம்மியா விக்கிற? 10% சார். வா ஸ்கூலுக்கு போலாம், நேரம் ஆச்சு. என்னடா இது புது வேஷம்? நான் முன்ன மாதிரி இல்ல சார். இப்ப ரொம்ப மாறிட்டேன் சார். மாறிட்டேன்னா திருந்துட்டியா? ஆமா சார். பணம் இருந்தா திருந்திட்டான்பீங்க, பசி எடுத்தா திருடிட்டான்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன டேய், எவ்வளவு வச்சுனுக்குற? ஏய் இங்க வா, வெளியே போடா. வெளியே போங்க, போடா வெளியேனா. முழிக்கிற முழிய பாரு. இந்தா இப்படி உள்ளவே. இன்னும் 3 மாசத்துக்கு சோப்பு இப்புன்னு கேட்டா பிஞ்சு புறம் பிஞ்சு ஜாகிரதை. இத பாருங்க அண்ணா, இது 25வது இடம். சாப்பிடுறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணும். வேற எதுக்காவது திறந்து வச்சே அவ்வளவுதான். குழந்தை, புது குடுத்தனம் வந்திருக்கீங்களா? இங்க வாம்மா. என்ன தாத்தா? வாம்மா வா. உன் பேர் என்ன? ஷாமலா. ஷியாமலா, வெரி குட். எந்த கிளாஸ் படிக்கிற? 5th ஸ்டாண்டர்ட். வெரி வெரி குட். குழந்தை, புது ட்ரெஸ்ஸா? ஆமா. இந்த ட்ரெஸ்ல ஸ்மார்ட்டா இருக்க. தேங்க்ஸ் தாத்தா. இந்த தாத்தா உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்கல. ஏன்? உங்களுக்கு தான் முடியே இல்லையே. யாரு? உங்க அப்பாவா? ஆமா. குழந்தை சமத்தா பேசுற. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கட்டுமே. ஓய், நீரெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? ஓய், சபலத்துல இப்படி தடவி தடவியே உமக்கு தலையில முடியலாம் போச்சு. வயசான காலத்துல இப்படி ஒரு அல்ப புத்தியா? ஐயோ, போயிடுத்து, எல்லாம் போயிடுத்து. எனக்கு வர ஆத்திரத்துக்கு உம தலையில இருக்கிற 2 முடியும் பிச்சை எறிஞ்சிருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? வாமா. ஏன் இப்படி கத்துறே? இனிமே வாயை திறந்தீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். சரியான வெங்கல தொண்டக்காரனா இருக்கானே. இப்படியும் தெரிஞ்சிருந்தா நான் வீடே விட்டுருக்க மாட்டேன். இந்த பாரு, அக்கம் பக்கம் ஆளுங்க இருக்காங்க, கொஞ்சம் அடக்கி வாசி.
வாங்கடி. இன்னைக்கு சுமங்கலி பூஜை. இன்னைக்கு ஒரு நாளைக்காவது புருஷனை மதிங்கடி. தெரியுதா? எடுத்துக்கங்க. தெரியாமல் மாட்டிக்கொண்ட கணவர்களே, அடடட தெரியாமல் மாட்டிக்கொண்ட கணவர்களே, ஒரு நாள் மட்டும் சுமங்கலிக்கு தெய்வங்களே. தெரியாமல் மாட்டிக்கொண்ட கணவர்களே, ஒரு நாள் மட்டும் சுமங்கலிக்கு தெய்வங்களே. தெரியாமல் மாட்டிக்கொண்ட கணவர்களே.